ஏப்பம் ஏப்பம் எதுக்கு வருது? அதுவும் கெட்ட வாசனையாக வருது. இதை பற்றி திங்க் பண்ணியிருக்கீங்களா? அப்போ நம்ம கெட்ட வாசனை உள்ள சாப்பாடு சாப்பிட்றோமா? இல்லைங்க. கெட்ட வாசனை வர்றதுக்கு காரணம் வயிறானது உஷ்ண நிலையை அடைஞ்சிருக்கு. வயிறானது உஷ்ண நிலையை அடைஞ்சிருக்கும் போது அங்கே ஒரு இயக்கம் குறைபடுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம மிக்சி ஓட்டுகிட்டே இருக்கும்போது அங்கே அந்த மிக்சி ஹீட் ஆனால் அந்த மிக்சி ஸ்டக் ஆகுதுல்ல, அதே மாதிரி தான் நம்ம வயிறும் அங்கே இயக்கம் குறைபடுகிறது. இதனால் அங்கே ஒரு காற்றடைத்த தன்மை ஏற்படுகிறது. இதனால தாங்க நம்ம படுத்து கிடக்கும்போது ஏப்பம் வருது, நின்றுட்டு இருக்கும்போது ஏப்பம், அதுவும் கெட்ட வாசனையாக மாறி நம்மளுக்கு வருது. உங்களுடைய நோய்க்கு தீர்வு இல்லாமல் இருக்குதா? பல மருந்துகளை உட்கொண்டும் அது குணமாகலையா? உங்கள் நாடி பிடித்து பார்த்து குறையை கண்டறிந்து மருந்தில்லா மருத்துவம் செய்திட எங்கள் மெய் அக்கு இல்லத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.